தமிழ் அமுதம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை முழுசாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உலக நீதி பாடல் 2. நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம், நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம், நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம், நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம், அஞ்சாமல் தனிவழியே போக வேண்டாம், அடுத்தாரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம், மஞ்சாரும் குறவருடைய வள்ளிப்பங்கன், மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. எழுதியவர் உலகநாதர். பாடலின் பொருள்: நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம். நம் மனமறிய பொய் கூறுதல் கூடாது. நமக்கு இதுதான் உண்மை, இதுதான் பொய்ன்னு தெரிஞ்சிருக்கிற சூழ்நிலையில் பிறருக்காக முகதாட்சண்யம் பார்த்து உண்மையை மறைச்சு பொய் சொல்லக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் உண்மையை மட்டும்தான் பேசணும். நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நிலையற்ற செயலை என்றும் நிலைக்கச் செய்ய முயலக்கூடாது. நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நஞ்சு மனம் கொன்னாரோடு பழகக்கூடாது. நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம். நல்ல பண்புகள் இல்லாதவருடன் நட்பு கொள்ளல் கூடாது. அஞ்சாமல் தனிவழியே போக வேண்டாம். தக்க துணை இல்லாமல் தனிவழியே செல்லக்கூடாது. அடுத்தாரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். நம்மளை நம்பி வந்த பிறரை என்றும் கெடுக்கக்கூடாது. மஞ்சாரும் குறவருடைய வள்ளிப்பங்கன், மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. மஞ்சாரும்னா மேகங்கள்னு அர்த்தம். மேகங்கள் சூழ்ந்த மலைநாட்டு குறவல் பெற்ற வள்ளியை அருகில் கொண்டுள்ள மயிலை ஊர்தியாய் பெற்ற முருகப்பெருமானே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறேனே என்று பாடலின் இறுதி அடியில் முருகப்பெருமானின் பெருமையை சொல்லி இந்த பாடலை முடிச்சிருக்காங்க. நன்றி.